ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தனா சமையல். இன்றைக்கி வீடியோவில் 4 முட்டையை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 4 முட்டை எடுத்திருக்கேன், வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ காய் திருவுறதில் நம்ம நல்லா இதை திருவி எடுத்துக்கலாம். நம்ம எப்படி கேரட் சீவுமோ அதே மாதிரி தான் முட்டையை நல்லா சீவி எடுத்துக்கணும். நீங்கள் இந்த மாதிரி சீவும்போது இந்த அளவுக்கு நல்லா பூவாக கிடைக்கும். இதே மாதிரி மீதி இருக்கிற முட்டையும் நான் சீவி எடுத்துக்கிறேன். இப்போ 4 முட்டையும் நான் திருவி எடுத்துட்டேன். இப்போ இந்த முட்டையோட நல்லா ஸ்பைஸியாக நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 3/4 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 3/4 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த முட்டையோட இந்த மசாலா எல்லாமே ஒன்று சேரணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நல்லா பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்துட்டேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுத்த ஸ்டெப் பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். கூடவே மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போது மாவை ஒரு வாட்டி நல்லா கை வச்சு பிசைஞ்சிக்கலாம் எண்ணெயோட. இப்போ உப்பும் எண்ணெயும் சேர்த்து மாவு நல்லா கலந்துட்டேன். இப்போ தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். நார்மலாக எப்போவுமே நம்ம சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோமோ அதே பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இதை தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் மாவை ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம சப்பாத்திக்கு எந்த அளவுக்கு உருண்டை எடுப்போமோ அதே அளவுக்கு மாவு எடுத்து நம்ம உருண்டை போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நான் உருண்டை போட்டிருக்கேன். இப்போ இதை ஒரு வாட்டி மாவில் நல்லா டஸ்ட் பண்ணிவிட்டு நார்மலாக எப்படி சப்பாத்தி தேய்ப்போமோ அதே மாதிரி நல்லா மெலிசாக சப்பாத்தி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ சப்பாத்தியை நான் நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு நீங்கள் மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பண்ணி வச்சுருக்க எக் ஸ்டஃபிங் இருக்குது பாருங்கள், அதை ஒரு 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கலாம். பெரிய ஸ்பூனாக இருந்தால் 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சின்ன ஸ்பூனாக இருந்தால் 3 ஸ்பூன் கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் ஓரங்களில் படாமல் நடுவில் ஸ்டஃபிங்கை வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு 3 ஸ்பூன் ஸ்டஃபிங் வச்சுருக்கேன். இப்போது இதை அப்படியே ஒரு பாதி எடுத்து நம்ம ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம கை விரலால் நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணிக்கலாம். நம்ம என்ன தான் கை விரலால் அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணாலும் இது பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு பிரியாது, நல்லா ஒட்டிடும். இதே மாதிரி இந்த பக்கமும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்மளோட எக் பரோட்டா ரொம்ப சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நான் மீதி இருக்கிறதையும் உங்களுக்கு பண்ணிவிட்டு காமிக்கிறேன். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எக் பரோட்டா எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம சுட ஆரம்பிக்கலாம். இப்போ கல் நல்லா காஞ்சிருக்கு. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம பண்ணி வச்சுருக்க எக் பரோட்டாவை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா அடுத்த பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நார்மலாக எப்படி நீங்கள் சப்பாத்தியை திருப்பி போட்டு சுடுவீங்களோ அதே மாதிரி தான் இப்போ இதை சுட்டு எடுக்கணும். இப்போ லைட்டாக மேலே நான் ஆயிலை அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்த பக்கமும் நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லாவே ரோஸ்ட் ஆகி வந்துடுச்சு. இப்போ
இப்போ நம்மளோட எக் பரோட்டா ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஒரு டிஃப்ரெண்ட்டான சுவையில் எக் பரோட்டா ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான சுவையில் நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் இதை எடுத்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். பாருங்கள் நல்லா சுட சுட நீங்கள் இந்த மாதிரி ஒரு எக் பரோட்டா உள்ளே இந்த மாதிரி ஸ்டஃபிங் வச்சு செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் என்னோட ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தனா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் தினம் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.